மை சேனல். இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாஷிங் மிஷினில் டெஸ்ட் அடைச்சிச்சுன்னா அது எப்படி ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணலாங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த பிளேஸை பார்க்கலாம் வாங்க. வாஷிங் மிஷினில் 2 இடத்துல டஸ்ட் அடைச்சிருக்கும். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த இன்லெட் பைப்பில் இருக்கிற ஃபில்டரில், இன்னொன்று இதுக்குள்ளே இருக்கிற சாலினாய்டு வால்வில். இப்போது இதை கழட்டி க்ளீன் பண்ண போகிறோம். இதுதான் சாலினாய்டு வால்வு. இந்த ஒயர் கழட்டிக்கலாம். இப்போ இந்த சாலினாய்டு வால்வை கழட்டிக்கலாம். இந்த 4 ஸ்க்ரூவையும் கழட்டிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டஸ்ட்டு நிறைய இருக்குது. இதை க்ளீன் பண்ணிக்கலாம். ஓகே, க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ இதை ஃபிட் பண்ணிக்கலாம்.
இப்போ இந்த ஃபில்டரையும் க்ளீன் பண்ணி போட்டுக்கலாம். ஓகே, ரெடி. இப்போ டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஓகே, வாட்டர் நல்லா ஃப்ளோ ஆகுது. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி புது புது வீடியோக்களும் மற்றும் புது புது பிளேஸ்லாம் பார்க்கணும்னா எங்கள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் இன்னொரு பிளேஸில் பார்க்கலாம். தேங்க்யூ.